அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். சற்று முன்னர் நீங்கள் பார்த்த காட்சிகள் சுமார் 2000 வருடங்களுக்கு மேலாக தமிழ்நாட்டின் பல்வேறு கிராமங்களில் பாரம்பரியமாக பின்பற்றப்பட்டு வரும் ஒரு வேளாண் பண்பாடாகும். பெயர் நல்லேர் கட்டுதல். இந்த காணொலியில் நாம் காணப்போகின்ற நல்லேர் கட்டும் நிகழ்வானது திருச்சி மாவட்டம் தொட்டியமட்டத்தில் காவிரி கரையில் இருக்கக்கூடிய புத்தூர் அல்லது முள்ளிகரை புத்தூர் என்கிற கிராமத்தில் 2020ஆம் ஆண்டில் நிகழ்ந்த நல்லேர் கட்டு நிகழ்வின் காணொலி தொகுப்பாகும். மூப்புத்தூரில் இன்னமும் நூற்றாண்டுகள் பழமை வாய்ந்த கிராம நிர்வாக அமைப்பு நடைமுறையில் உள்ளது. அதாவது தலையாரி, தண்டக்காரர், மணியக்காரர் என்ற பழமையான நிர்வாக அமைப்பின் தொடர்ச்சியாகவே இப்படியான பண்பாட்டு நிகழ்வுகள் 100 ஆண்டுகளை கடந்தும் தொடர்ந்து நடைபெறுகின்றன. நல்லேர் கட்டுதல் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தோம்னா, இது வேளாண் பணிகளை துவக்கக்கூடிய வருடத்தின் முதல் நாளை நல்லேர் கட்டுதல் என்று தொடங்கி விழாவாக கொண்டாடுவது தமிழர்களுடைய பாரம்பரிய வழக்கமாகும். குறிப்பாக நெல் நடவு வேலைகளை துவக்கும் நாளில் நல்லேர் கட்டி ஊர் பொதுமக்கள் இணைந்து பொதுவான ஒரு இடத்தில் வழிபாடு செய்து பொதுவாக உழவு செய்வது தொடர்ந்து பல ஊர்களில் பின்பற்றப்பட்டு வருகிறது. இந்த நல்லேர் கட்டும் நிகழ்வு நாளேர், நல்லேர், சித்திரமழி, பொன்னேர் என்று பல்வேறு ஊர்களில் கொண்டாடப்பட்டு வருகிறது. சுமார் 2000 ஆண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்த பல்வேறு சங்க இலக்கியங்களிலும் இந்த நல்லேர் கட்டுதல், நல்லேர் அல்லது பொன்னேர் கட்டுதல் போன்ற பல்வேறு பெயர்களில் சூட்டப்பட்டுள்ளது. மருத நிலத்து வேளாண் கொடிகள் பொன்னேர் பூட்டி வேளாண் பணிகளை துவக்கும் நிகழ்வினை குறிப்பிடும் பாடல் திருவிளையாடற் புராணத்தில் உள்ள மதுரை காண்டத்தில் உள்ளது. மேலும் முதலாக ஒரு நல்ல நாளில் ஏரை பூட்டி உழத் தொடங்குவதை பொன்னேர் பூட்டுதல் என்பர். இவ்வாறு பொன்னேர் பூட்டி நின்ற உழவர்கள் தம் உழவு கருவியாகிய ஏரை வாழ்த்தி நன்கு விளையுமாறு வேண்டி பாடுபடுங்க பாட்டு ஏர் மங்கலம் எனப்படுகிறது. இந்த பாடலை பற்றிய குறிப்புகளை சிலப்பதிகாரத்தில் உள்ள நாடுகான் கதையில் நாம் காணலாம். பல 100 ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் பின்பற்றப்பட்டு வரும் இந்த நல்லேர் கட்டும் நிகழ்வு தமிழ்நாட்டில் மட்டுமின்றி தாய்லாந்து, கம்போடியா, பர்மா போன்ற நாடுகளிலும் நிகழ்கிறது. தமிழ்நாட்டில் வேளாண் குடிகளின் சார்பாக ஊர் பொது நிகழ்வாக நிகழக்கூடிய இந்த நல்லேர் கட்டும் நிகழ்வானது தாய்லாந்து, கம்போடியா, பர்மா போன்ற நாடுகளில் அரச குடும்பங்களின் சார்பாக நடக்கிறது. ராயல் ப்ளோவிங் செரமனி என்ற பெயரில் இந்த நாடுகளில் பொன்னேர் பூட்டும் நிகழ்வு நடக்கிறது. நாம் மிக குறிப்பாக பார்த்தோமானால் இந்த நாடுகளில் எல்லாம் சோழர்களின் ஆட்சி, மிக குறிப்பாக ராஜேந்திர சோழனின் ஆட்சி நடைபெற்றுள்ளது. இதன் மூலமாக இந்த நல்லேர் கட்டும் நிகழ்வானது தமிழ்நாட்டிலிருந்து தாய்லாந்து முதலான நாடுகளுக்கு பரவியிருக்கலாம் என்று நாம் கருதுவதற்கு மிக அதிகமான காரணங்கள் உள்ளன. முள்ளிகரை புத்தூரில் இந்த ஆண்டு நடைபெற்ற நல்லேர் கட்டும் நிகழ்வின் காணொலி தொகுப்பினை இங்கே அதன் இயற்கையான ஒளியமைப்போடு உங்களுக்காக தருகிறேன். இந்த காணொலிகளை தம்பி கார்த்திகேயனும் மாப்பிள்ளை முத்துச்சாமியும் எடுத்துள்ளனர். அவர்களுக்கு எனது நன்றி. நல்லேர் கட்டும் நாளின் தேதியை முன்னதாகவே தண்டோரா போட்டு ஊர் முழுக்க அறிவித்துள்ளார்கள். நல்லேர் கட்டும் நாளின் நிகழ்வின் குறித்த நேரத்தில் ஊர் பொதுமக்கள் தமது மாடுகளையும் ஏர்களையும் எடுத்துக்கொண்டு ஊரின் முக்கிய வீதிகளின் வழியாக பொதுவாக நல்லேர் கட்டக்கூடிய இடத்திற்கு செல்வார்கள். நல்லேர் கட்டுவதற்காக தேர்வு செய்யப்பட்ட இடத்தில் அதற்கான தயாரிப்பு வேலைகள் நடைபெறுகின்றன. நல்லேர் கட்டும் இடத்தில் படையலிட்டு வழிபாடு நடைபெறும். வழிபாட்டின் ஒரு பகுதியாக பொன்னேருக்கு மரியாதை செய்யப்பட்டது.
நிகழ்வில் கலந்து கொள்பவர்களுக்கு சந்தனம் அளிக்கப்படுகிறது. நல்ல தற்போது புறப்பட தயாராக உள்ளது.